ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ஒரு க்யூட்டான ஃப்ரிட்ஜ் மேக் தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் ஏர் டைட்லேயே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பிளான் என்னென்னா ஒரு பெரிய வாத்து மட்டும் பண்ணலாம் தான் பிளானு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த வீடியோஸ்லலாம் வந்து பெரிய வாத்து கூட குட்டி வாத்துலாம் ஓடி போகும்ல, அதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்மளும் குட்டி வாத்தும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாத்து 3 குட்டி வாத்து க்ளேயில் பண்ணி வச்சுட்டு அது கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமும் பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணினேன். இதுக்கு வந்து பெயிண்டிங் கலர் வந்து ஒரு எல்லோ ஷேடும் ஒரு ஆரஞ்ச் ஷேடும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பிரைட் எல்லோவும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் ஒரு கலர் கொண்டு வந்து அதை வந்து கம்ப்ளீட்டாக பெயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபினிஷிங் டச்சஸாக வந்து அதோட பீக்கு கண் அது எல்லாத்துக்கும் அந்த கலர்ஸ் கொடுத்துட்டு கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பாலிஷ் கோட்டிங் கொடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஹாட் க்ளூ யூஸ் பண்ணி நம்ம பின்னாடி மேக்னெட் அட்டாச் பண்ணிட்டோம்னா நம்மளோட க்யூட்டான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது? க்யூட்டாகல? ஓகே, பாய்.